தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். மெக்கா பாதுகாப்பு ஒப்பந்தம். சவுதி, துருக்கி, பாகிஸ்தான் நாடுகளின் கொடி நிறங்களில் ஜொலித்த சவுதி கட்டிடங்கள். மெக்கா கூட்டு பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானதை முன்னிட்டு சவுதி அரேபியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள முக்கிய அடையாள கட்டிடங்கள் மற்றும் உயரமான கோபுரங்கள் சவுதி அரேபியா, துருக்கி மற்றும் பாகிஸ்தான் நாடுகளின் தேசிய கொடி நிறங்களில் சிறப்பு ஒளி அலங்காரத்துடன் ஒளிர்ந்தன. இந்த ஒளி அலங்காரம் வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஒப்பந்தத்தை பொதுமக்கள் உற்சாகத்துடன் வரவேற்றதற்கான அடையாளமாக அமைந்தது. மேலும் இந்த கொண்டாட்டம் சவுதி அரேபியா, துருக்கி மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கிடையேயான நீண்டகால வரலாற்று உறவு, இஸ்லாமிய சகோதரத்துவம் மற்றும் ஆழமான நட்புறவுகளையும் வெளிப்படுத்துவதாகும்.